எல்லாரும் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு கேட்போமான்னு தெரில. ஒரு ஆளை 68 வருஷமா தொடர்ந்து விக்கிக்கிட்டு இருந்தார். அதுதான் ரெக்கார்ட். அவர் பேர் சார்லஸ் ஆஸ்பார்ன். 1922 ஆரம்பிச்சு 1990 வரைக்கும் தொடர்ந்து விக்கல் தான். சார்லஸ்க்கு ஃபர்ஸ்ட் விக்கல் எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா, அவர் ஒரு பிக் மீட்டாக இருக்கிற யூனிட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ நல்ல வெயிட்டான ஒரு பிக்கை தூக்கி மேலே ரோப்பில் மாட்ட பார்த்தார். அந்த இடத்துல தான் திடீர்னு விக்கல் ஆரம்பிச்சிடுச்சு. எத்தனை டாக்டர் பார்த்தாலும், எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கேட்கல. அவருக்கு 2 தடவை மேரேஜ் ஆகியிருக்கு, பேபிஸும் இருக்காங்க. ஃபைனலாக 1990ல் ஒரு மார்னிங் விக்கல் சுத்தமாக ஸ்டாப் ஆகிடுச்சு. அது ஸ்டாப் ஆகி 1 மந்த் தான் உயிரோடவே இருந்தார். அதுக்கப்புறம் இறந்துட்டார். ஸோ அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் இது சாபம் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுறேன்.